ஓம் நமோ நாராயணா. தங்க சிவாய நம சேனல் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மிகவும் புனிதம் நிறைந்த நாள். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற காலத்தில் ஸ்ரீ ராமபிரானுக்கு ஆலயம் எழுப்பி கும்பாபிஷேகம் காண்கின்ற நாள். இந்த நாளில் ஒரு சிறிய கற்பனையோடு ராமபிரானும் சீதா பிராட்டியும் பேசிக்கொள்வதாக இந்த கும்பாபிஷேகத்திற்கு அவர்கள் எழுந்தருளுவதாக ஒரு சிறு கற்பனை கலந்த நிஜத்தை உங்களோடு பகிர்வதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். புனிதம் நிறைந்த நாளின் காலை விடியல் தங்க நிற கதிரொளிகளால் இந்திய தேசத்தை நனைத்து கொண்டிருந்தது. அன்னப்பறவைகள் கூடி மகிழ்ந்து நீரில் விளையாட, பஞ்சவர்ண கிளிகள் கொஞ்சல் மொழி பேச, பல வண்ண வண்ண மலர்களின் நறுமணம் இளந்தென்றலில் கூடியிருந்த நந்தவனத்தின் தங்க தூண்கள் எழுப்பப்பட்ட பளிங்கு மேடையில் அகிலமெங்கும் கருணை பொழியும் அன்னை தன் பெண்மையின் மாபெரும் சக்தியை உலகிற்கு உணர்த்திய புனிதவதி, அக்னி பகவான் கூட தாங்க இயலாத பவித்திர தன்மை கொண்ட மங்கை மகாலட்சுமி சீதா பிராட்டியார் புன்சிரிப்போடு அமர்ந்திருந்தார். என்னருமை சீதா, இன்று உன் தாமரை முகத்தில் கோடி பிரகாச சோபையை மிஞ்சிய ஒளியை காண்கிறேன். என்ன விஷயம், எனக்கு கூறுவாயா என அருகில் வந்து அமர்ந்தார். அவரின் நீல நிற மேனியின் பேரழகை ஓரக்கண்ணால் கண்டு ரசித்து, சுவாமி என கண்களால் அபிநயித்து வணங்கினாள் சீதா. சுவாமி, தங்களின் மாபெரும் சிறப்புமிக்க இந்த ராம அவதாரத்தின் உங்களின் ஜென்ம பூமியான பிறந்தகமான அயோத்தி மாநகரில் தங்களுக்கு கோயில் எழுப்பப்பட்டு கும்பாபிஷேகம் செய்து நாளும் ராமநாமத்தை மக்கள் பாராயணம் செய்து வழிபடுவார்கள் என்பதை நினைத்து நான் மிகுந்த ஆனந்தத்தில் அமர்ந்துள்ளேன். சுவாமி, எனது விருப்பத்தை நிறைவேற்றுவீர்களா என பெண்மைக்குரிய நாணத்துடன் சீதா பிராட்டி ராமபிரானிடம் வேண்டினாள். சீதா, நீ கேட்டு நான் மறுப்பதேது? மறந்தாயா சீதா? தங்கமான் வேண்டும் என்றாய், நானும் சென்றேன். பிறகு நடந்த கதை உலகமே அறியுமல்லவா? சுவாமி, நடந்து முடிந்த சம்பவங்களை நினைவுபடுத்தாதீர்கள். எனக்கு அயோத்தி சென்று கோவிலை கண்டு மகிழ வேண்டும், அழைத்து செல்வீர்களா என ராமரின் கம்பீரம் மிகுந்த தோள்களில் கை வைத்து அவரின் முகத்தை ஆழமாக ஊடுருவி கேட்டாள் சீதா தேவி. போதும் சீதா, அம்பு எய்து எதிராளியை துளைக்கும் கோதண்ட ராமருக்கே உன் விழி அம்புகளின் வீரியத்தை தாங்க முடியவில்லை. நிச்சயமாக நாம் சீக்கிரம் அயோத்தி நகரம் சென்று நமக்காக எழுப்பப்பட்டிருக்கும் கோவிலை கண்டு சரையு நதிக்கரையில் அமர்ந்து மகிழ்வோம் என்றார் ராமபிரான். இருவரும் ஆகாய மார்க்கமாக பூலோகத்தின் மிகுந்த பழமையும் பாரம்பரியமும் தெய்வீகமும் புனிதமும் பண்பாடும் அன்பும் கருணையும் தலைத்தோங்கி காலமும் செழித்து நிற்கும் திவ்ய தேசமான பாரத தேசத்திற்கு வந்தார்கள். அயோத்தி நகரமெங்கும் வண்ண வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. நகரமெங்கும் மக்கள் வெள்ளம். ராம் ராம்
ஸ்ரீராம் ராமராமா சீதாராம் ஸ்ரீராம் ஜெயராம் என மக்களின் மந்திர கோஷம் இடிபோல் முழங்கியபடி இருந்தது. அயோத்தி நகர மக்கள் புத்தாடைகள் அணிந்து வரும் தூர தேச மக்களுக்கு வணக்கங்கள் கூறி உணவுப் பொருட்கள், இனிப்புகள், மலர்கள் கொடுத்து வரவேற்றனர். சீதை இக்காட்சிகளைக் கண்டு ஆனந்த மேலிட அவளின் அழகிய குளிர்ந்த கண்கள் கலங்கியது. அயோத்தி மாநகரம் விழாக்கோலம் பூண்டுள்ளது. ராமரின் வனவாச காலத்தில் சீதை ராமருடன் கானகம் சென்றபோது அயோத்தி நகரம் களையிழந்து போனது. மீண்டும் ராமர் சீதையுடன் அயோத்தி வந்து பட்டாபிஷேகம் ஏற்றபோது அயோத்தி நகரம் குபேர பட்டணத்தையும் மிஞ்சியது. எங்கும் உற்சாகமும் சிரிப்பும், பலவித வண்ண வண்ண மலர்களின் அலங்காரமும், சுவையான உணவு வகைகள், இனிப்புகள் என மக்கள் அனைவருக்கும் அது மிகுந்த தெய்வீக அதிர்வையும் பரவசத்தையும் தந்த நாளாக இருந்தது. அந்த சூழலை சீதாதேவி மறுபடியும் அயோத்தியில் காண்கிறாள் என்று. ராமர் தன் கம்பீரமான நிமிர்ந்த மார்புகளை நிமிர்த்தி தனது அயோத்தி நகரத்தை பார்த்து பெருமைப்பட்டார். அழகிய வேலைப்பாடுகளும் மிக நுணுக்கமான திறமையான கலையம்சம் பொருந்திய சிற்பங்களும் கோவிலை மேலும் அழகூட்டின. வானுயர்ந்த கோபுரம், காற்றில் மிதக்கும் ராமநாம கொடியும் மக்களை கோவிலுக்கு வரவேற்றது. ஒரு மனிதனின் ஒழுக்கமான வாழ்வும், தாய், தந்தை, மனைவி, சகோதரர்களுடன் உணர்வு பூர்வமாக இருந்த நற்பண்புகளும், கொடுத்த வாக்கை காப்பாற்ற தந்தையின் சொல்லை மந்திரமாக கொண்டு காட்டுக்கு சென்ற மனிதரின் வாழ்வும், சீதை என்ற தெய்வீக பெண், அவரின் பெண்மையின் பலமும், கணவரையே கடவுளாக எண்ணி வழிபட்டு சோதனை காலங்களில் துணையேதுமற்ற இடத்தில் துணிச்சலும் நம்பிக்கையுடனும் தன் புனிதமான பெண்மையின் சக்தியால் தனி ஒருத்தியாக காத்திருந்து தன் கணவரோடு பல சோதனைகளையும் சமமாக சந்தித்து வாழ்ந்த மங்கை சீதா பிராட்டியார். இவர்களின் வாழ்க்கை அனைவருக்குமான பாடம். ஒவ்வொருவரும் தனது வாழ்வில் சோதனைகள் நேரும்போது எவ்வாறு செயல்பட வேண்டும், எப்படி நம்பிக்கையோடு இருப்பது என கூறும் சத்திய வரலாறு ராமர் சீதையின் வாழ்க்கை. சீதையும் ராமரும் அயோத்தி கோவிலை கண்டு மகிழ்ந்தனர். பக்தர்களை ஆசீர்வதித்தனர். ராமநாமத்தை சொல்பவர்களும் ராமரின் கதையை படிப்பவர்களும் கேட்பவர்களும் அன்னை சீதாதேவியின் கருணை மலையில் அவரின் ஆசீர்வாதத்தோடு வளமாக நலமாக வாழ்வார்கள் என்பது சான்றோர் வாக்கு. சீதை ராமரின் கரங்களை கோர்த்து கொண்டு மனித உருவில் தம்பதியர் சகிதமாக அயோத்தி கோவிலின் அழகியலை கண்டு ரசித்தனர். அவர்களின் பார்வைப்படும் இடமெங்கும் தெய்வீக ஒளி பரவி மக்களை தழுவி ஆசீர்வதித்தது. சரையு நதிக்கரையில் அமர்ந்தபடி சீதை ராமரின் கண்களை பார்த்து பேசினாள். சுவாமி, எனக்கு மிகுந்த ஆனந்தமாக உள்ளது. இங்கு வந்து வழிபடும் பக்தர்களுக்கும் உங்களை நினைத்து உள்ளம் உருகி அழைக்கும் மக்களுக்கும் நீங்கள் துணையாக இருப்பீர்கள். என் உயிருக்கு உயிரான சுவாமி ராமரின் திருக்கோவிலை நானும் கண்டு வணங்குகின்றேன். ராமா போற்றி, என் சுவாமி போற்றி. ஸ்ரீராம் ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம். ராமர் ஆலய கும்பாபிஷேகத்தன்று
அனைவரும் இல்லங்களில் விளக்கேற்றி ஸ்ரீ ராமநாமத்தை தவறாமல் ஜெபித்து ராமனின் அருளை பெறுவோம். ஸ்ரீராம ஜெயம்.